வணக்கம். இன்னைக்கு நாம பாட்டி வைத்திய நிகழ்ச்சியில தீராத இருமலை இயற்கை முறையில எப்படி நம்ம குணப்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். நுரையீரல்ல கிருமிகள் தொற்று, மாசுபட்ட காற்று, அப்புறம் தூசு எல்லாம் தாக்கும்போது நுரையீரல் எதிர்ப்பை காட்டும். எதிர்ப்பை காட்டும் விதமாக நமது நோய் எதிர்ப்பு நம்மளோட மூக்கின் வழியாக கிருமிகளோட தாக்கம் உருவாகும் போது அது நம்முடைய தொண்டை வரைக்கும் பரவும். அங்க மூச்சு குழாயில பாதிப்பு ஏற்பட்டு அது இருமலா வெளிவரும். இந்த இருமலை நம்ம இரு வகையா பிரிக்கலாம். கிருமிகளுடைய தாக்கத்துல தொண்டையில சளி உருவாகி அதனால உண்டாகும் ஒரு இருமல். இதை நம்ம சரியா கவனிக்காத போது நுரையீரலுக்கு பரவி மூச்சிறைப்பு, ஆஸ்துமா, அப்படி பல பிரச்சனை உண்டாகும். இன்னொரு வகையை பார்த்தாச்சுன்னா அது அலர்ஜினால உண்டாகிறது. தூசு, ரசாயனம் மற்றும் பல விதமான காரணங்களால் அலர்ஜி ஓவாத வறட்டு இருமலை நமக்கு கொடுக்கும். இப்படி ரெண்டு வகையா இருமலை பிரிக்கலாம். இருமல் உடனடியாக நிற்கணும் அப்படின்னா எந்த மாயமந்திரமும் நம்ம பண்ண முடியாது. நாம உடலுக்குள் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி பலப்பட்டு கிருமிகள் அழியணும். அப்பதான் இந்த இருமலும் நிற்கும். அந்த செயல் நடைபெறதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும். ஆனா உடனடியாக நிற்கணும்னு நம்ம என்ன போடுவோம்? ஆன்டிபயாட்டிக் எடுத்துக்கொள்ளும் போதுதான் சீக்கிரமா அந்த இருமல் நம்மளை விட்டு போகுது. ஆனா கண்டிப்பா அது நமக்கு பலவிதமான பக்க விளைவுகளை உண்டாக்கும். இதை மறந்துட்டு நம்ம எல்லாம் ஆன்டிபயோட்டிக்கை இன்னைக்கு எடுத்துட்டு இருக்கோம். இப்ப வீட்டிலேயே இந்த இருமலை தடுக்க உள்ள அந்த இயற்கை மருந்தை எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பால் 1 டம்ளர் மற்றும் தேன் 1 டேபிள் ஸ்பூன், அப்புறமா முட்டை 1 மஞ்சள் கருவு மட்டும் முட்டையிலேருந்து தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பாலை நல்லா சூடுபடுத்துங்க. பால் நன்றாக பொங்கும் போது முட்டையோட மஞ்சள் கருவை அதில் போட்டுருங்க. போட்டுட்டு சில நிமிடங்களுக்கு அந்த பாலை அப்படியே கலக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பை அணைச்சிருங்க. பால் வெதுவெதுப்பான நிலைக்கு வந்ததும் அதில் தேனையும் கலந்து நீங்கள் பருகிக்கலாம். தினமும் இரவு உணவு முடிஞ்ச உடனே இதை நீங்கள் பண்ணி இந்த பாலை குடிக்கணும். இதை நீங்கள் பண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இது விரைவிலேயே உங்களுக்கு பயனளிக்கும். இதை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு இங்கே கீழே கமெண்டில் போடுங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, அடுத்தவங்களுக்கும் இது கண்டிப்பாக பயனாக இருக்கும். அதனால் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரியான எங்களோட மேலும் பல வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.